அனைவருக்கும் வணக்கம். இந்த கூடையோட மெஷர்மெண்ட் பார்த்தோம்னா, இந்த கூடை 2 ரோலு. இதோட அகலம் 11, நீளம் 25, உயரம் 22 வந்திருக்கு. 6 அடியில் 25 ஒயரு கனெக்ட் பண்ணும் பொழுது இது 22 லைன் வந்திருக்கு மேலே. அதே மாதிரி இதோட கைப்பிடி பார்த்தோம்னா 6 ஒயரு 6 உள் ஒயர் எடுத்து 3 அடியில் கட் பண்ணி, அதுக்கப்புறம் வெளி ஒயர் பார்த்தோம்னா 7 அடியில் 2 ஒயர் கனெக்ட் பண்ணோம்னா செப்பரேட்டாக கைப்பிடி போட்டிருக்கேன். இது மாதிரி யூஸ்ஃபுல்லான மெஷர்மெண்ட் வேணும்னா தொடர்ந்து பாருங்கள். தேங்க்யூ ஸோ மச்.